இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Samsung நான் இன்வெர்டர் ஏசிக்கு யூனிவர்சல் பிசி போர்ட் ஃபிக்ஸ் பண்ண போறோம். இதுக்கு ஏன் யூனிவர்சல் போர்ட் ஃபிக்ஸ் பண்றோம்? இந்த ஏசில கஸ்டமர் ஃபேஸ் பண்ண கம்ப்ளைண்ட் சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. ரிமோட்ல ஏசிய ஆன் பண்ணா பீப் சவுண்ட் மட்டும் வருது. ஏசி ரன் ஆகல. ஒரு சில டைம் ஏசி ஆன் ஆயிடும். அப்படியே ஆன் ஆனாலும் 2 to 3 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி ஆஃப் ஆகி ஆன் ஆகி இது கன்டினியூஸா வந்துட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல இரிட்டேட் ஆகி ஏசிய ஆஃப் பண்ணிடுவோம் நாங்க. ஒரு 2 டேஸ் மட்டும் டைம் கொடுங்க சார். இந்த பிசி போர்ட் கொண்டு போய் இந்த கம்ப்ளைண்ட் வராத மாதிரி ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னேன். பிசிபி போர்டை 2 வாட்டி இதே கம்ப்ளைண்ட்டுக்காக எடுத்துட்டு போய் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த டைம் ஒர்க் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணல. இதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ யூனிவர்சல் பிசிபி தான் சார் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொன்னேன். ஓகே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தா பக்காவா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு.